ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 days கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 8, அக்ஷர பிரம்ம யோகம், கிருஷ்ணரை அடைதல். நம்ம பகவத்கீதை படிக்கிறோம், பாகவதம் படிக்கணும், ஆன்மீகத்துல முன்னேறணும். எல்லாத்துலயும் வந்துட்டு என்ன டார்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா, சூப்பர் சொல்ல அடையிறது. நம்ம ஆத்மா பரமாத்மாவை அடைஞ்சு பகவானோட லோகத்தை அடையணும் அப்படின்றதுதான். அது ஒரு பக்கம். இன்னொன்னு பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடணும். அதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் நம்மளோட நிலைப்பாடு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. சோலோட பொசிஷன், அதோட தன்மை என்ன அப்படின்னா, பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறது. ஏன்னா பகவானும் சச்சித்தானந்தம், நம்மளும் சச்சித்தானந்தம். ஆனா நம்ம 2 பேரும் ஒண்ணு கிடையாது. பகவான் சுப்ரீம், நம்ம அவங்களுக்கு சேவை செய்யற ஆத்மாக்கள். இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள பார்ட் அண்ட் பார்சல் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பகவானோட திரு உடம்புல இருந்து நம்ம எல்லாம், திரு மேனில இருந்து நம்ம எல்லாம் வரோம் இல்லைங்களா. அப்படின்னும் போது நம்ம பகவானோட பார்ட் அண்ட் பார்சல் அப்படின்றதான் இதுல அர்த்தமாகும். ஒரு பெரிய தீப்பிழம்பு இருக்கு, அதுல இருக்கிற தீப்பொறிகள், அதுல இருந்து வர தீப்பொறிகள் ஆத்மா அப்படின்றதான். அணு விபு, அந்த அளவுக்கு ஒரு தாத்பரியம் இருக்கு. அப்படின்னும் போது பகவானை அடையிறது, அதுதான் நம்மளோட லைஃப் டைம் கோலே இல்லைங்களா. ஆத்மாவோட கோல் லைஃப் டைம்ன்றது இந்த மெட்டீரியல் லைஃப். ஆனா ஆத்மாவோட கோல் பகவானை அடையுதல். அதுதான் நம்ம இன்னைக்கு இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். பகவானை எப்படி அடையிறதுன்றது அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்றது. கண்டிப்பா எப்படி அடைய முடியும்? பக்தியின் மூலியமா நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய போற தாத்பரியம். பக்தி எப்படி பண்றதுதான் நம்ம இந்த 6 அத்தியாயங்கள் நம்ம பார்க்க போறோம் இல்லைங்களா. பக்தி யோகம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல என்ன அப்படின்ற நம்ம போக போக சாப்டர்ஸோட நம்ம பார்க்கலாம், ஸ்லோகங்களோட. ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி, மங்களாச்சரணம் வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹ கண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹ கண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் ச. ஹே கிருஷ்ணா கருண சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாருப்ய ச கிருபா சிந்துப்ய ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினே இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரசாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பஷ்சத்ய தேசதாரிணே. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी, थैंक यू सो मच. हरे कृष्ण டிவோட்டிஸ், நம்ம இன்னைக்கு
அத்தியாயம் 8 பார்க்க போறோம். அதுல அத்தியாயத்தின் பேரின் சுருக்கம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை, பகவானோட எக்ஸ்டர்னல் எனர்ஜி, அது என்ன, இந்த 8 அங்கங்கள் கொண்டது. பஞ்சபூதங்கள், அதுக்கப்புறம் மனம், புத்தி, அகங்காரம், ஜடசக்தி, பிரிந்த ஜடசக்தி அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. அதற்கப்புறம் அதுலயே அதை விட உயர்ந்த ஒரு சக்தி என்கிட்ட இருக்கு அப்படின்னாங்க. அது என்னன்னா நம்ம ஆத்மா. சரிங்களா? ஆத்மாக்கள்லாம் ஜடசக்தியோட உயர்ந்தது. ஏன்னா அதுல என்ன இருக்கு, ஸ்பிரிச்சுவல் இருக்கு இல்லைங்களா. ஆத்மாவோட நிலைப்பாடு எட்டர்னல் ஸ்பிரிச்சுவல். அதனால ஜட சக்தியை விட அது என்னது, உயர்ந்தது அப்படின்றத பாக்குறோம். அப்ப ஆத்மா இந்த ஜட சக்தியோட சம்பந்தப்பட்டு தன்னோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கும் போது அது என்னப்படுது, பந்தப்படுது அப்படின்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றி அறிவு, பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க எது எதெல்லாம் எப்படி எப்படிலாம் இருக்காங்க, நீர்ல சுவையா இருக்காங்க, நெருப்புல வெப்பமா இருக்காங்க அப்படின்ற தாத்பரியங்களை நம்ம பார்த்தோம். அதெல்லாம் எதற்காக நம்ம தெரிஞ்சுக்கணும், பகவான உணர்றதுக்காக. சரிங்களா. பகவானை நமக்கு ரொம்ப பரிச்சயமா ஆக்குறதுக்காக. ஏன்னா பகவான் அப்படின்னும் போது பொதுவா பகவத்கீதை அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் சொன்ன உபதேசம் தான் நம்ம எடுத்துக்கிறோமே தவிர நமக்கு சொன்னது அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு இல்லைங்களா. அப்ப நமக்காக சொன்ன உபதேசங்கள் அது அர்ஜுனன் மூலியமான்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி பகவானை நம்மளுக்கு ரொம்ப பரிச்சயமா ஆக்கணும், எந்த ஒரு நிலைப்பாட்டிலும் நம்மளுக்கு பகவானோட நினைவு நமக்கு வரணும் அப்படின்னும் போது சூரியனை பார்க்கும்போது பகவானோட கண்களா தெரியணும், நிலவை பார்க்கும்போது பகவானோட மனம், அதாவது இதயம் அதான் தெரியணும். அதுக்கப்புறம் தண்ணீரை சுவைக்கும் போது அந்த சுவையில பகவான் இருக்கிறதா நம்ம உணரணும். இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு வஸ்துவிலையும் பகவானை நம்ம பார்க்கும்பொழுது நம்ம பகவானோட இருக்கிறத நம்ம உணர முடியும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், பகவான் நம்மளோட இதயத்தில் பரமாத்மாவா இருக்காங்க, அதையும் நம்ம அவசியம் உணரணும். அந்த மாதிரி உணர்ந்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா என்ன பண்ண முடியும், பகவானோட அருகாமையில பகவானோடய நம்மளால இருக்க முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணனிடம் சரணடைதல், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கணும், பகவான் கிட்ட சரணம் அடையணும். அப்படிப்பட்ட உயர்ந்த பகவான் கிட்ட சரணம். அப்ப யார் யாரெல்லாம் சரணம் அடைவாங்க, யார் யாரெல்லாம் சரணம் அடைய மாட்டாங்க அப்படின்றத நம்ம நேத்திக்கு ஸ்லோகங்கள்ல பார்த்தோம். அப்ப தேவதேவ வழிபாட்டு நிலை அது என்ன அப்படின்னு பார்த்தோம். இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள்ல சம்பந்தப்பட்டு உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, தேவதேவிகளை வழிபடுவாங்க. அவங்களுக்கும் அந்த பிராப்தம் கிடைக்குது, அவங்க வழிபாட்டின் பலன் கிடைக்குது அப்படின்னா அதுவும் யாரால கிடைக்குது, பகவானால கிடைக்குது அப்படின்றதை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 8. அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அர்ஜுனனின் 8 கேள்விகள். பகவான்கிட்ட அர்ஜுனர் இங்க 8 கேள்விகள் கேட்கிறாங்க. கிம் தத் பிரம்மம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்க்கலாம். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது, அது தஸ்மாத் சர்வேஷு காலேஷு அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். யோகமிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணரை நினைவில் கொள்ளுதல், ஓம் இதி ஏகாட்சரம் பிரம்ம அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல், துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்க்கலாம். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்ப்போம். பராஸ் தஸ்மத் பாவோ நியோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை, பகவானை நம்ம அடையணும், பகவான் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், தூய பக்தி நம்ம செய்யணும். அத்தேதிதத் சர்வம் இதம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். हरे कृष्ण माता जी. 7.29 30. जरा मरण मोक्षाय मामाश्रित्य यतन्ति ये ते ब्रह्म तद्विषु कृत्स्नम् अध्यात्मं कर्म चाखिलं साधिभूतादिदैवं मां साधियज्ञं च ये विदुः प्रयाणकालेऽपि च मां ते विदुर्युक्त चेतसः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நேத்துக்கு நம்ம 7வது அத்தியாயம் பார்த்தோம். அதுல இந்த 2 ஸ்லோகங்கள்னு பாத்தீங்கன்னா சில வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லைங்களா. பிரம்ம, அத்தியாத்மா, அதிதெய்வம், அதியஜ்ஞம் அதெல்லாம் பார்க்கலாம். அப்புறம் பிரயாண காலே, அதாவது மரண தருவாயில் பகவானை நினைவில் கொள்வது எப்படி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதாவது பகவானை மரண காலத்தில் பகவான் நம்ம நினைக்கணும் அப்படின்றத நம்ம நேத்திக்கு சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா. இந்த வார்த்தைகள் எல்லாம் அர்ஜுனருக்கு என்ன ஆயிடுச்சு, கேள்விகளா கேட்கறதுக்கு உகந்ததா இருக்கு. அது என்னென்ன கேள்விகள் அப்படின்றத நம்ம இன்னைக்கு 8வது அத்தியாயத்துல நம்ம பார்க்கலாம். மாதாஜி 8.1 8.2. ओम श्री परमात्मने नमः. अथ अष्टमो अध्यायः अक्षर ब्रह्म योगः.
अर्जुन उवाच किं तद् ब्रह्म किमध्यात्मं किं कर्म पुरुषोत्तम अधिभूतं च किं प्रोक्तम् अधिदैवं किमुच्यते अधियज्ञ कथं कोत्रो देहेऽस्मिन् मधुसूदन प्रयाणकाले च कथं ज्ञेयोऽसि नियतात्मभिः. हरे कृष्ण. அர்ஜுனன் வினவினார், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன, அத்தியாத்மா என்பது என்ன, பலநோக்கு செயல்கள் யாவை, இந்த ஜடத் தோற்றம் என்ன, தேவர்கள் யாவர், இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார், உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும். இந்த கொஸ்டின், அதாவது 8 கொஸ்டின் வந்து பகவான் கிட்ட அர்ஜுனர் கேட்கிறாங்க. பகவான் அதற்கு என்ன பதில் அளிக்கிறாங்க, உபதேசம் பண்றாங்கன்றத பார்க்கலாம். 8 கேள்விகள் இதுதான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மன்றது என்னது, ஆத்மா, நம்மளோட ஆத்மா, சரிங்களா, ஜீவாத்மா, நம்ம எல்லாரும். அத்தியாத்மா அப்படின்னும் போது அதுவும் ஜீவாத்மா அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கர்மா அப்படின்னும் போது நம்ம கர்மயோகம் பார்த்துட்டோம் இல்லைங்களா. அப்ப பொருள் உடலுக்கு, இந்த ஜட உடல் இருக்கு இல்லைங்களா, நம்மளுக்கு கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி, அது பொருள் உடல். பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். ஏன்னா நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் எதற்காக செய்யறோம், இந்த பொருள் உடலை பாதுகாக்கிறதுக்காக செய்யறோம் இல்லைங்களா. அப்புறம் நம்ம சுத்தி உள்ள உறவினர்களுக்காக, இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள், செயல்பாடுகள்ல நம்ம ஈடுபடுறோம். அப்ப பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள் அப்படின்றத பார்க்கிறோம். அதிபூதா அப்படின்றது என்னன்னா பொருள் இயற்கை அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். தெய்வா அப்படின்றது இதில் அனைத்து தேவர்களும் அடங்கும், அதாவது பகவானோட யூனிவர்சல் ஃபார்ம், அதாவது விஸ்வரூபம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம், சரிங்களா. ஏன்னா தெய்வானும் போது எல்லாரும் யாருக்குள்ளார அடக்கமா இருக்காங்க, பகவானோட விஸ்வரூபத்துக்குள்ளார அடக்கமா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். யக்ஞா அப்படின்றது பரமாத்மா. ஏன்னா யாகங்களின் இறைவன் யாருன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. 3வது அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம், யாகங்கள் எது பண்ணாலும் அது யாரையே போய் சேருது, பகவானையே போய் சேருது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப யக்ஞா பரமாத்மா. யக்ஞா எங்கே வசிக்கிறார், அனைவரின் இதயத்திலும் வசிக்கின்றார் அப்படின்றத பார்க்கிறோம். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது, வாழ்நாள் முழுவதும் பயிற்சி, நினைவு, பகவானை நினைவுல வச்சுக்கிட்டே இருக்கும்போது, வாழ்நாள் முழுக்க பக்தி சேவையில ஈடுபடும் பொழுது பகவானை நம்மளால என்ன பண்ண முடியும், இறக்கும் நேரத்துல நினைவில் கொள்ள முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். அதனாலதான் எப்பயுமே என்ன பண்ணணும், பக்தி சேவையில நம்ம ஈடுபடணும் அப்படின்றத பார்க்கிறோம். இன்னொரு விஷயமும் என்ன, நேற்றுக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, நீரில் சுவையாக, சன்னியாசிகளில் உள்ள தவமாக இருக்கின்றேன், மனிதனில் உள்ள திறமையாக நான் இருக்கின்றேன் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப அதெல்லாம் எதற்காக பகவான் நமக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்க, அந்தந்த நிலைப்பாட்டுல நம்ம பகவானை பார்க்கணும் அப்படின்றதுதான். பகவான் மூலியமா சூரியனோட ஒளிக்கதிர்களை நம்ம, அதாவது பகவானால சூரியனுக்கு ஒளி கிடைக்குது இல்லைங்களா. அப்ப பகவானா நம்ம பார்க்கணும். பகவான் மூலியமா தேஜஸ் வந்து சூரியனுக்கு கிடைக்குது அப்படின்ற அந்த ஒரு தாத்பரியத்துல எல்லாத்தையும் பார்க்கும்போது பகவானோட நினைவு நமக்கு வரும். அதுப்போ வாழ்நாள் முழுக்க இதே நிலைப்பாடோட நம்ம பயிற்சி பக்தி சேவையில் ஈடுபடும் பொழுது மரண தருவாயில் நமக்கு பகவான் என்ன பண்ணுவாங்க, நினைவுல வருவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா இன்னொன்னு என்னன்னு பார்த்தோம்னா, ஆத்மா, அதிபூதா, தெய்வா அப்படின்னு இருக்கு இல்லைங்களா. இதுவும் வந்து 3 விஷயங்களும் என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இந்த உலகத்துல, ஜட உலகத்துல என்னென்ன கஷ்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது கஷ்டம் அப்படின்றது எல்லா ஆத்மாக்களுக்கும் உள்ள கஷ்டம், வெறும் நம்மளுக்கு மட்டும் கிடையாது, ஹியூமன்ஸ்க்கு மட்டுமே இங்க அது அளவுகள் கிடையாது, எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கிற பொதுவான கஷ்டம். ஏன்னா நமக்குன்னு ஒரு கஷ்டம்னு நம்ம சொல்லுவோம், எனக்கு இது ஆசைப்பட்டு அது கிடைக்கல, அது ஆசைப்பட்டு கிடைக்கல, அது வேற. அது வந்து முழுக்க முழுக்க ஜட உலகத்தில் உள்ள ஆசையினால வர விஷயங்கள். ஆனா பொதுவா எல்லா உயிர் வாழிகளுக்கும் உள்ள கஷ்டம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து பார்க்கிறது பொதுவான விஷயமா. அதுல என்னன்னு பார்த்தோம்னா, பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் அப்படின்ற 4 வகையான கஷ்டங்கள் நமக்கு உண்டு இல்லைங்களா. பிறக்கிறதுன்றதே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஏன்னா அம்மாவோட வயிற்றுல நம்ம எத்தனை மாதங்கள் இருக்கிறோம், 9 மாதங்கள் இருக்கிறோம். அது எப்படி இருக்கும், ஒரு சாக்கு பையில குழந்தைய போட்டு மூடி வச்சிருந்தா எப்படி இருக்கும், இருட்டான ஒரு அறையில, அந்த மாதிரியான ஒரு நிலை இல்லைங்களா. அதற்கப்புறம் அது பிறக்கும் போதும் அது சிரமப்படுது இல்லைங்களா. அப்ப அது என்ன கஷ்டம் இல்லைங்களா. அது இன்னொன்னு நோயும் வந்து கண்டிப்பா கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஆரோக்கியமா இல்லைனாலே அது நமக்கு வருத்தத்தை கொடுக்கும். இன்னொன்னு முதுமையும் நம்ம யாரையாவது ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ற மாதிரி ஆயிடுது இல்லைங்களா. அப்ப அதுலயும் ஒரு சில கஷ்டங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் இறப்பு வந்து
கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா யமன் வந்து உயிரை எடுத்துட்டு போகும்போது பல தேள்கள் வந்து கொட்டுனா எவ்வளவு வலி இருக்குமோ அந்த அளவு வலி இருக்குங்களாம். அப்ப அதுவும் வந்து கஷ்டம். அதற்கப்புறமா அந்த ஆத்மா வந்து பாதையில போகும் இல்லைங்களா? அதாவது வைத்தார் ரிவர் அந்த மாதிரிலாம் வந்து வழியில நிறைய விஷயங்கள்லாம் உண்டு. அதெல்லாம் கடந்து யமலோகம் போய் அங்க போயிட்டு புண்ணிய பாபங்களுக்கான தண்டனைகள் நல்ல விஷயங்கள்லாம் அனுபவிக்கிறது. திருப்பியும் வந்து பிறவி எடுக்கிறது எல்லாமே வந்து இதற்கு அப்புறம் உள்ள டிராவல்ஸ் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாமும் வந்து சிரமமான ஒரு விஷயம் தான். அதெல்லாம் பொறுமையா பாகவதம் அதெல்லாம் படிக்கும்போது நமக்கு தெரிய வரும். அப்ப இந்த 4 விஷயங்கள். இது எல்லா உயிர்வாழிகளுக்கும். அது தாண்டி இன்னும் ஒரு 3 விஷயங்கள் என்னன்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அதி ஆத்மா. அதி ஆத்மான்னும்போது நம்பளாலே நமக்கு வர கஷ்டம். அதாவது இப்ப மத்தவங்களால வர்றது ஒரு பக்கம், நம்பளாலே நமக்கு வர கஷ்டம்ன்றது, இந்த சரீரத்தினால நமக்கு ஏற்படுற கஷ்டங்கள் இல்லைங்களா? உடம்பில் ஏதோ ஒரு வலி இருக்கும். இல்லன்னா வந்து ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அது ஒரு வகை. இன்னொன்னு மனம். நம்மளோட மனம் என்ன பண்ணும்? எப்பயுமே நம்மள எதெல்லாம் நம்மளுக்கு கஷ்டமான நினைவுகளோ, அதையே கொண்டு வந்து பிரச்சனைகளையே கொண்டு வந்து நம்மள எப்பயுமே நினைக்க வைக்குது இல்லைங்களா? அதுவே நம்மள என்ன பண்ணும்? அமைதி இல்லாம, சந்தோஷம் இல்லாம நம்மள துன்பப்படுத்துது இல்லைங்களா? அப்ப அதுவும் வந்து ஒரு சிரமம். அப்ப இதுல என்ன பார்க்கிறோம்? அத்தியாத்மா. நம்மளாலே நமக்கு வர கஷ்டம் அப்படின்றது உடல் சம்பந்தப்பட்டது, மனம் சம்பந்தப்பட்டது 2 வகை. அதே மாதிரி அதிபூதா அப்படின்றது பிற உயிரினங்கள்னால நமக்கு வர கஷ்டம். அதாவது இப்ப நிறைய தொற்று நோய்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? கொரோனாலாம் கூட இருந்தது இல்லைங்களா? அதெல்லாம் கூட என்னது? பிற உயிரினங்கள்னால நமக்கு வர தொந்தரவுகள். அதி தெய்வா அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேவர்களால நமக்கு வர கஷ்டங்கள். தேவர்களால நமக்கு ஏன் கஷ்டம் வருதுன்னா, நம்ம இயற்கையை நம்ம கஷ்டப்படுத்தும்போது, அதோட நேச்சர்ல ஆற வந்து அ அ அதுல உள்ள மணல்லாம் எடுத்து நம்ம வீடு கட்டுறது, அந்த மாரிலாம் பண்ணும்போது, அதோட தாத்பரியம் கெட்டு போகுதுங்களா? அப்ப என்ன ஆகும்? அதனால வர கஷ்டங்கள் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி மலைய கொடைஞ்சு டனல்லாம் போடுறோம் இல்லைங்களா? அப்ப மணல் சரிவுலாம் ஏற்படுது. அப்புறம் பூகம்பம் வர்றது, சுனாமி வர்றது, இந்த மாரி இயற்கை சீற்றங்கள் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் எல்லா உயிரினங்களுக்கும் வர துன்பங்கள். அப்போ 7 வகையான துன்பங்கள் நம்ம பார்க்கிறோம். 4 வந்து பிறப்பு, இறப்பு, முதுமை நோய், இன்னொரு 3 என்ன? இந்த அதிபூத்தா, அதி ஆத்மா, அதி தெய்வா. இந்த 7 வகையான துன்பங்கள் இந்த ஜட உலகத்தில் எல்லா உயிர்வாழிகளுக்கிட்டயும் இருக்கிற ஒரு துன்பமா நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறது. 8 கேள்விகள். பிரம்மம்னா என்ன? அதி ஆத்மானா என்ன? கர்மானா என்ன? அதிபூத்தா, அதி தெய்வா, அதி யக்ஞா, அதி யக்ஞன் எங்கே இருக்கிறார்? அப்புறம் இறக்கும் நேரத்தில் பகவானை நினைவில் கொள்வது எப்படி? இந்த 8 கேள்விகளையும் அர்ஜுனர் கேட்டிருக்காங்க. மாதாஜி 8.3. श्रीभगवानुवाच अक्षरं ब्रह्म परमं स्वभावोऽध्यात्ममुच्यते भूतभावोद्भवकरो विसर्गकर्म संकितः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் என்பது எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். அதுதான் ஆத்மா. அதன் ஸ்வபாவமானது நித்திய இயற்கையான ஜீவாத்மா. அதி ஆத்மா என்று அழைக்கப்படுகின்றான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா. நம்ம இந்த ஜீவாத்மாவை வளர்க்கிறோம் இல்லைங்களா? ஜட உடலோட செயல்கள் அது கர்மா. பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்பொழுதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அதிபூத்தா எனப்படும். இந்த ஜட உலகம் இருக்கு இல்லைங்களா? அது எப்பயுமே என்ன ஆயிட்டு இருக்கு? அது நித்தியமா இருக்கும். அதுவும் பகவானோட ஒரு எனர்ஜி, பகவானோட திருமேனில இருந்து வந்தது. நித்தியமா இருக்கும் ஜட உலகம். ஆனா அதுல என்ன இருக்கும்? மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? பிறப்பு, இறப்பு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னது அதுல மாற்றங்கள், இரவு, பகல் இந்த மாதிரி மாற்றங்கள் இருக்குங்களா? எப்பொழுதும் அப்புறம் எல்லா யூனிவர்ஸும் வெளியில பகவானோட திருமேனில இருந்து வெளியில வரும். திரும்பி என்ன பண்ணும்? எல்லாம் பகவானோட திருமேனிக்குள்ளார் ஐக்கியமாகுது இல்லைங்களா? இதெல்லாம் மாற்றங்கள். அப்போ இது எப்பொழுதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை அதிபூத்தா எனப்படும். சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வா எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீட்டிற்கும் பரமபுருஷனாகிய நான் யதி யக்ஞா என்று அழைக்கப்படுகின்றேன். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? எல்லார்கிட்டயும் யாரு இருக்காங்க? பகவான் இருக்காங்க. எங்க இருக்காங்க? பரமாத்மாவா நம்மளோட இதயத்துல இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம யாருமே தனியா இல்ல. ஒரு ஆத்மான்னு இருக்கும்போது கூடவே பகவான் என்ன பண்றாங்க? ஒரு குழந்தைய தனியா பேரண்ட்ஸ் விட மாட்டாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பரமாத்மா நம்ம கூடவே இருக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தாச்சி 8.5.
अन्तकाले च मामेव स्मरन् मुक्त्वा कलेवरं यः प्रयाति समद्भावं याति नास्त्यत्र संशयः. हरे कृष्णा. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டுமே எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கை அடைகின்றான், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பகவானே சொன்ன வார்த்தை இல்லைங்களா, சிறிதும் சந்தேகம் இல்லை. என்னது? இறக்கும் தருவாயில பகவானை மட்டும் நினைத்து கொண்டு உடலை விடும்போது நம்ம யார் அடைகிறோம்? பகவானையே நம்ம அடைகிறோம். அப்ப அந்த நேரத்துல நமக்கு பகவானோட நினைவு வரணும்னா என்ன பண்ணணும்? நம்ம நித்தியப்படி பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபட்டு பகவானோட நம்ம சம்பந்தப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அதனாலதான் பக்தி சேவையில் ஈடுபடணும்ன்றது அதுதான் இம்பார்ட்டன்ஸே. சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு ஆழ் மனத்துல என்ன நம்ம ரொம்ப அதிகமா ஆசைப்படுறோமோ அதுதான் இருக்கும் தருவாயில நமக்கு நினைவுல வரும். எது மேல நம்ம ரொம்ப அஃபெக்ஷனா இருக்கோமோ, வாழ்நாள் முழுக்க ஏதோ ஒரு பொருள் மேலேயோ இல்ல யார் மேலேயோ, உறவினர்கள் யார் மேலேயோ நம்ம ரொம்ப அஃபெக்ஷனா இருந்தோம்னா இறக்கும் நேரத்துல யாரோட ஞாபகம் வரும்? அவங்களோட ஞாபகம் தான் வரும். அப்ப நம்ம பகவானை நினைக்கணும். அப்படி பகவானை நினைக்கும் போது என்ன ஆகும்? பகவானோட நினைவு நமக்கு வரும். அதனால என்ன ஆகும்? பகவானை நம்ம அடைய முடியும். அப்போ பக்தி சேவையில நம்ம ஈடுபடணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி, பாகவதம் 7.2.57. அஹானி பூதானி கச்சந்தீஹயமாலாயம் சேஷாஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சர்யம் அத பரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகம் பாகவதத்துல 7வது கேண்டோல 2வது அத்தியாயத்துல 57வது ஸ்லோகங்கள்ல நம்ம பார்க்கிறோம். இது யக்ஷபர்ஷனம் அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது யக்ஷராஜன் யுதிஷ்டருக்கு, அவங்களுக்கும் யக்ஷராஜனுக்கும் யுதிஷ்டருக்கும் இடையில் நடக்கிற ஒரு உரையாடல் இது. சரிங்களா? மகாபாரதத்துல ஒரு பார்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்லோகத்துல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு கணத்திலும் 100,000 ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். யுதிஷ்டர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு கணத்திலும் 100,000 ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. நம்மளும் பார்க்கிறோம் இல்லைங்களா? நிதர்சனமா பார்க்கிறோம். நிறைய பேர் என்ன ஆகுறாங்க? நிறைய உயிரினங்கள் என்ன ஆகுது? இறக்குது. எதுவுமே இங்க நித்தியமானது கிடையாது. போகும்போது ஏதாவது எடுத்துட்டு போறாங்களா? கிடையாது இல்லைங்களா? இதை நம்ம நித்தியமா பார்க்கிறோம். நம்மளும் கலந்துகிட்டும் வரோம். அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல நம்மளும் போய் கலந்துகிட்டு வரோம். அப்போ என் நிதர்சனம் நல்லாவே தெரியுது, போகும்போது எதையுமே எடுத்துட்டு போக போறது கிடையாதுன்றத. அப்படி இருந்தும் ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று, ஆனால் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? நமக்கு இதுதான் நித்தியமான உறவுகள், இதுதான் நித்தியமான வாழ்க்கை அப்படின்ற பட்சத்துல நிறைய நம்ம என்ன பண்றோம்? பிரயத்தனப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா? இப்போ உள்ள உறவுகளுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இங்கேயே நம்ம நித்தியமா இருக்க போறதான் நினைச்சு நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம செய்யறோம் வாழ்க்கையில. அது என்ன இருக்கு? அது எப்படி இருக்கான்? அது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. அப்ப நம்ம எதற்காக தயாராக இருக்கணும்? மரணம் தான் நம்ம கிட்ட நிச்சயமா வரப்போறதுன்னும் போது அப்போ அதற்கு நம்ம தயாராகணும். இனிமேல் மரணம் அதாவது பிறப்பு இறப்பு அந்த சுவிட்ச்ல இல்லாம இருக்கணும்னா அதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம யோசிக்கணும் இல்லைங்களா? இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த ஒரு ஸ்லோகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். யுதிஷ்டர மகாராஜர் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? என்ன சொல்லியிருக்காங்க? நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை, எதையும் நம்ம எடுத்துட்டு போக போறது கிடையாது. நமக்கு மரணமற்றது நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு மாயை, அதுவே ஒரு இல்யூஷன் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு இல்யூஷன்ல நம்ம என்ன பண்ணணும்? வெளியில வரணும். வெளியில வரோம்னா ஆன்மீகத்தால மட்டும்தான் அதுல நம்மளால வெளியில வர முடியும் இல்லைங்களா? அப்போ இந்த ஸ்லோகம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஸ்லோகம், ஆழ்ந்த ஒரு அர்த்தத்தை கொண்ட ஸ்லோகமாவும் நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம இனிமே எதற்காக நம்ம பிரயத்தனை பண்ணணும்? நம்ம கூட எதையுமே எடுத்துட்டு போக முடியாத இந்த ஜட உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம ஆத்மாவோட என்ன வரப்போகுது? பக்தி மட்டும்தான். அப்ப அந்த பக்தியை நம்ம என்ன பண்ணணும்? வாழ்நாள் முழுக்க நம்ம சிறந்த முறையில நம்ம பண்ணணும். ஆனாலும் நம்ம என்ன பண்ணணும்? நமக்காக கொடுத்த கடமைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு பக்தி மார்க்கத்துல ஈடுபட்டு பகவானை நம்ம அடையணும் அப்படின்ற தாத்பரியத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதன்படிக்கு நம்ம வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணணும்? கொண்டு வரணும். மாதாஜி 8.6. யம் யம் வாபி ஸ்மரன் பாவம்
त्यजत्यन्ते कलेवरं तं तमे वैत्ति कौन्तेय सदा तद्भावभावितः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருவன் தனது உடலை விடும் பொழுது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகின்றான். பகவான் சொன்ன ஸ்லோகம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பகவத்கீதை. பகவான் சொன்ன ஸ்லோகங்கள். அப்ப பகவான் இங்க என்ன சொல்லியிருக்காங்க? ஒருவன் தனது உடலை விடும்பொழுது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகின்றான் அப்படின்றதையும் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். இதுல என்ன பார்க்கிறோம்? என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்றதை நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். இப்போ இதுக்கு ஒரு கதையும் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது பாகவதத்துல 5வது கேண்டோல 9வது அத்தியாயத்துல உள்ள கதை. சரிங்களா? நம்ம எந்த ஒரு ஸ்டோரி பார்த்தாலும் அது எதோட சம்பந்தப்பட்டதா இருக்கும்? பாகவதம் சம்பந்தப்பட்டதா தான் இருக்கும். சரிங்களா? அப்படின்னும் போது இது பரத் மகாராஜரோட கதை. பரத் மகாராஜ் அப்படின்றவங்க ஒரு சிறந்த அரசர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். தர்ம வழியில சிறந்த முறையில் ஆட்சி பண்ணாங்க. அதற்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ரொம்ப நல்லபடியா ஆட்சி பண்ணாங்க. அந்த காலத்துல எல்லாம் வர்ணாசிரம தர்மம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அப்போ ஆசிரமம் அப்படின்ற பாகத்தை நம்ம எடுத்தோம்னா பிரம்மச்சாரி, கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சன்னியாசி, இந்த நிலைப்பாடுல ஒரு மனிதன் தன்னோட வாழ்க்கையை அமைச்சுக்கணும். பிரம்மச்சரிய வாழ்க்கையில அவங்க கல்விகள் எல்லாம் நல்ல முறையில கத்துக்கணும். அதே கிரகஸ்தான்ற பட்சத்துல அவங்க திருமணம் செய்து கொண்டு கிரகஸ்தர் வாழ்க்கையை சிறந்த முறையில அவங்க வாழணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வானப்பிரஸ்தானும் போது அவங்க கொஞ்சம் என்ன பண்ணணும்? தன்னை குடும்ப வாழ்க்கையில இருந்து விடுவிச்சுக்கணும். அதுக்கப்புறம் சந்நியாச வாழ்க்கை. அது அப்போ என்ன பண்ணணும்? அவங்க முழுக்க முழுக்க சந்நியாச வாழ்க்கை அவங்க வாழ்க்கையில மேற்கொள்ளணும். இந்த ஒரு தாத்பரியத்துலதான் அரசரா இருந்தாலும் எந்த ஒரு வர்ணத்துல பிறந்திருந்தாலும் அவங்க அவங்க வாழ்க்கையை அவங்க அமைச்சுங்கிற ஒரு தாத்பரியம் இருந்தது முன்னாடி. அப்படின்ற பட்சத்துல இவங்க என்ன பண்ணாங்க? சிறந்த அரசரா இருக்காங்க, நல்ல முறையில ஆட்சி பண்றாங்க. அதற்கப்புறம் என்ன ஆகுது? இவங்க தன்னோட பிள்ளைகள்லாம் பெருசான உடனே அவங்களுக்கு ராஜ்யத்துல ஒப்படைச்சிட்டு என்ன பண்றாங்க? அவங்க காட்டுக்கு வராங்க. எதற்காக? தவம் பண்ணி பகவானை அடையணும்ன்றதுக்காக, பக்தி சேவையில் ஈடுபட்டு பகவானை அடையணும்ன்றதுக்காக. இவங்க பாவ நிலையில அவங்க வந்தவங்க. சரிங்களா? பக்தியில நிறைய நிலைப்பாடுகள் உண்டு. இல்ல பாவ நிலை அப்படின்ற நிலைக்கு வந்தவங்க இவங்க. அப்போ என்ன பண்றாங்க? ஆசிரமத்துல சிறந்த முறையில அவங்க தன்னோட டிவோஷனல் சர்வீஸ பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரெக்னன்ட் டீர் வருது, அந்த பக்கம் மான் வருது. அது வந்த உடனே தண்ணி குடிக்கிறதுக்காக வருது அந்த ஆத்துல. அப்ப என்ன ஆகுது? பின்னாடி இருந்து சிங்கத்தோட கர்ஜிக்கும் சத்தம் கேக்குது. அதுல பயந்து என்ன பண்ணிடுது? அந்த மான் தண்ணிக்குள்ளார விழுந்துருது. அப்போ அந்த மானை உடனே பரத் மகாராஜ் அங்க இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க? வேகமா ஓடி போய் காப்பாத்த பாக்குறாங்க. ஆனா அந்த குட்டி மான், அந்த மானுக்கு குட்டி பிறந்துருது. அந்த பெரிய மானை காப்பாத்த முடியல. அம்மா மான, குட்டி மானை மட்டும் அவங்க காப்பாத்திடுறாங்க. காப்பாத்தி கொண்டு ஆசிரமத்துல வச்சு அதை வளர்க்குறாங்க. ஏன்னா தாய் இல்லை இல்லைங்களா? அதனால அவங்க என்ன பண்றாங்க? அந்த மானை ரொம்பவே நல்ல முறையில பாசமா அதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் செஞ்சு வளர்க்குறாங்க. இப்படி இவங்க என்ன பண்ணிருக்காங்க? தன்னோட குடும்பத்தை, ராஜ்யத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு எதுக்காக வந்திருக்காங்க? பக்தி சேவையில் ஈடுபட்டு பகவானை அடையறதுக்காக. ஆனா என்ன ஆயிடுச்சு? உங்களுக்கு அந்த குட்டி மான் மேல பற்றுதல் அதிகமா வந்துருச்சு. உடனே இவங்களுக்கு டிவோஷனல் சர்வீஸ்ல இருந்து கொஞ்சம் என்ன ஆயிட்டாங்க? அவங்க டிவியேட் ஆயிட்டாங்க. எந்நேரமும் அந்த மான் வெளியில போச்சுன்னா திரும்பி வரலன்னா பயம் வந்துரும். அதுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சு அப்படின்னு பயந்துப்பாங்க. அப்புறம் அதுக்கு இது தேவைப்படுமோ அது தேவைப்படுமோன்னு அந்த மானை பத்தியே நிறைய யோசிச்சுட்டே இருந்தாங்க. அப்புறம் என்னாச்சு? ஒரு நாள் அந்த மான் போனது வரவே இல்லை. அந்த ஏக்கத்துல இவங்க என்ன ஆயிடுறாங்க? இவங்க இறந்து போயிடுறாங்க. அந்த மானை நினைச்சுக்கிட்டே இவங்க என்ன பண்ணிடுறாங்க? இறந்து போயிடுறாங்க. இறந்த அடுத்த பிறவில அவங்களுக்கு என்னவா கிடைக்குது? ஏன்னா முழுக்க முழுக்க அந்த மான் மேலேயே பற்றுதல் வச்சு இருந்தாங்க இல்லைங்களா? மான் பிறவி அவங்களுக்கு கிடைக்குது. ஆனா அவங்களோட அந்த செய்த பக்தி சேவை, அவங்க சிறந்த மகாராஜா இல்லைங்களா? அதுக்கப்புறம் நல்ல முறையில பக்தி பண்ணாங்க இல்லைங்களா? அதோட ஒரு சக்தியினால அவங்களுக்கு முற்பிறவியில தான் என்னவா இருந்தோம் அப்படின்றது நினைவுல இருந்தது. அப்ப அந்த மான் பிறவியும் அவங்க என்ன பண்றாங்க? சிறந்த முறையில அவங்க வாழறாங்க. வாழ்ந்து முடிச்ச உடனே அடுத்த பிறவி அவங்களுக்கு என்னவா கிடைக்குது? மனித பிறவி கிடைக்குது. அதுல முன்னாடி பரத் மகாராஜா இருந்தது. அதற்கப்புறம் எதனால மான் பிறவி கிடைச்சதுன்றது தெரியுது. அப்ப இந்த பிறவில என்ன பண்ணணும்? எதன் மேலயும் பற்றுதல் இல்லாம பகவான் மேல பக்தி சேவை பண்ணி பகவான் அடையணும்ன்றதுல அவங்க ரொம்பவே என்ன பண்ணிட்டாங்க? தெளிவா இருந்தாங்க. அதனால ஜடபரதரா அவங்க இருந்தாங்க. அப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படின்னா எந்த இதுலயும் பற்றுதல் இல்லாம எதுவுமே சரியா செய்ய தெரியாதவங்க மாதிரி அவங்கள காமிச்சுக்கிட்டாங்க. அந்த அளவுல அவங்களோட நிலைப்பாடு இருந்தது. அப்போ என்ன ஆச்சுன்னா, ஒரு
ரகுகர்ணர் அப்படின்ற ஒரு மகாராஜர் அவங்க அந்த வழியா வந்துட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க பல்லக்கு தான் அந்த காலத்துல இல்லைங்களா? அப்ப பல்லக்கு தூக்கத்துக்கு ஒரு ஆள் குறைஞ்சது. உடனே ஜடபரதரை கூப்பிட்டு பல்லக்க தூக்க சொன்னாங்க. அவங்க பல்லக்க தூக்கும் போது என்னாச்சுன்னா கீழே எறும்புகள்லாம் இருந்தது. அது மேல கால் வைக்காம இவங்க என்ன பண்ணாங்க, தாண்டி தாண்டி போனாங்க. அதனால பல்லக்கு என்னாச்சு, குலுங்குச்சு. உடனே வந்து ராஜாவுக்கு கோவம் வந்துருச்சு. "உனக்கு ஒரு பல்லக்க கூட தூக்க தெரியாதா?" அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து கடிஞ்சு பேசுவாங்க. அப்ப வந்து ஜடபரதர் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஆத்ம தத்துவத்த விளக்கம் குடுப்பாங்க. அப்ப அத கேட்ட உடனே அவங்களும் வந்து ஆத்ம தத்துவத்த தெரிஞ்சுக்கிட்டு, அவங்களும் வந்து பக்தி சேவையில ஈடுபடுவாங்க. அப்புறம் ஜடபரதரும் அந்த பிறவில அவங்க பகவான் நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி முக்தி அடைவாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பாகவதத்துல அப்புறம் வந்து நமக்கு பகவானோட லீலைகள் எல்லாம் என்ன தாத்பரியம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்றதுக்கான தாத்பரியத்தை கொடுக்கிற ஒரு ஒரு கதைகளும் சரிங்களா? பியூர் டிவோட்டிஸ் இவங்கலாம். இவங்களோட கதைகள்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்ம வாழ்க்கையில பக்தியை எப்படி பண்ணணும்? அவங்க ஏதோ தவறுகள் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அத நம்ம என்ன பண்ணணும்? அத நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸ். இப்ப இதுல ஜடபரதரோட வாழ்க்கையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? அவங்க தன்னோட குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு ராஜ்ய சுகத்தையே விட்டுட்டு காட்டுக்கு வந்திருந்தாங்க. ஆனா மான் மேல ஒரு பற்றுதல் வந்ததுனால என்னாச்சு அவங்களுக்கு? ஆண் பிறவி கிடைச்சு அவங்களால பக்தியில முழுமையா ஈடுபட முடியல அப்படின்றதுல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப நம்மளும் என்ன பண்ணணும்? கடமையா நம்ம எல்லா வேலைகளும் திறன்பட செய்யணும். யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்க கூடாது. எல்லாருக்கும் உதவி செய்யணும். ஆனா எப்படி இருக்கணும்? பற்றுதல் இல்லாம நம்ம பகவானை முன்னிலைப்படுத்தி கடமையா செய்யணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தஜி 8.7. तस्मात् सर्वेषु कालेषु मामनुस्मर युध्य च मय्यर्पितमनो बुद्धिर् मामे वैश्यस्य संशयम्. हरे कृष्णा. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உருவில் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனத்தையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா? அதாவது இதுலயும் பாத்தீங்கன்னா நிலைப்பாடுகள் என்னென்ன பகவான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. என்னை இந்த உருவில் கிருஷ்ண உருவில் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. நம்மளோட கடமையும் செய்யணும், பகவான் மேல பக்தியும் இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து, நம்ம தினப்படி நிறைய செயல்கள் செய்யறோம் இல்லைங்களா? அப்ப அந்த செயல்கள் எல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு அர்ப்பணிக்கணும், அர்ப்பணம் பண்ணணும். உன்னுடைய மனத்தையும் புத்தியையும், ஏன்னா மனத்தை நம்ம கவனிக்காம விட்டோம்னா என்ன பண்ணும்? அது ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள் மேல அது கவனத்தை திருப்பிடும். அதனால மனத்தையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை அப்படின்றத பகவான் நமக்கு உபதேசிச்சிருக்காங்க. மத்தஜி 8.8. अभ्यास योग युक्तेन चेतसा नान्यगामिना परमं पुरुषं दिव्यं याति पार्थानुचिन्तयन्. हरे कृष्णा. பரமபுருஷ பகவானான என்னை தியானித்து எப்போதும் தனது மனத்தை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகின்றான். அப்போ பகவானை தியானித்து அந்த வழியில நம்ம எப்படி இருக்கணும்? ரொம்ப டிட்டர்மினண்டா இருக்கணும் சரிங்களா? அததான் நம்ம இங்க பார்க்கிறோம். இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி வேணும் இல்லைங்களா? ஏன்னா மரண தருவாயில் பகவானை நினைவில் கொள்வது, அதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இப்ப பயிற்சின்றது ரொம்பவே முக்கியம். அப்ப சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகின்றான். பயிற்சி எந்த வகையில இருக்கும்? கர்மயோகா, கர்மத்தின் மூலியமா நம்ம பகவானை நினைவில் கொள்ளலாம். அப்புறம் ஞான யோகம், பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறது. நம்ம பகவத்கீதை பாகவதம்லாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுல என்ன தெரிஞ்சுக்கிறோம்? பகவான் எல்லாத்துலயும் இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ அதுக்கப்புறம் பக்தி யோகம், பக்தியின் மூலியமா நம்ம என்ன பண்றோம்? பகவானை நினைவில் கொள்ளலாம். அப்போ இந்த இந்த விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம தினப்படி செய்ய ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது? நமக்கு பயிற்சி அது வந்து நமக்கு கிடைக்குது. அப்ப இதுல சற்றும் பிறழாமல் பக்தி யோகத்தில் நம்ம ஈடுபடும் போது, பக்தி சேவையில் நம்ம ஈடுபடும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? பகவானை அடைய முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டோரியும் இருக்கு. இது வந்து பாகவதத்துல 6வது கேண்டோல 1வது அத்தியாயத்துல உள்ள ஸ்டோரி இது. இது யாருதுன்னு பாத்தீங்கன்னா அஜாமிலா அப்படின்றவங்களோட ஸ்டோரி. இவங்க வந்து ஒரு நல்ல பிராமணர். இவங்க
இவங்க அதாவது சிறந்த பிராமணன் யாரு அப்படின்னு கேட்டா அஜாமல்லா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தன்னோட இதுல வர்ணத்துல அவங்க எப்படி இருக்காங்க, ரொம்ப சிறந்த முறையில அவங்க அவங்க தன்னோட கடமைகளை சிறந்த முறையில அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட அஜாமல்லா அவங்களுக்கு கல்யாணம் ஆகியிருக்கு, மனைவி, குழந்தைகள், பேரண்ட்ஸ் எல்லாருமே இருக்காங்க. சிறந்த முறையில அவங்க பிராமண தொழிலையும் நல்லபடியா பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க தந்தை யாகம் வளர்க்கறதுக்காக கொஞ்சம் விறகுகள்லாம் தேவைப்பட்டுச்சு. அத எடுக்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, காட்டுக்கு போறாங்க. காட்டுக்கு போகும்போது விறகுகளை எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, அங்க ஒரு தகாத காட்சிய அவங்க வந்து பார்க்கிறாங்க. அத பார்த்த உடனே இவங்களுக்கு என்ன ஆயிடுது? மனம் சஞ்சலப்பட்டுருது. சஞ்சலப்பட்ட உடனே என்ன ஆகுது? சரின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, விறகெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஆனா முழுக்க முழுக்க அவங்களுக்கு நினைவெல்லாம் எதுலயே இருக்கு? அந்த பெண்மணி மேலேயே இருக்கு. சரிங்களா? அப்போ அவங்களுக்கு அவங்களோட கவனம் முழுக்க சிதறி போச்சு. மனம் வந்து வேற வகையில அவங்களது திரும்பி போச்சு. அப்ப என்ன ஆகுது? அவங்களால வந்து கவனத்த கொண்டு வர முடியல. நெ நல்ல முறையில. அப்ப என்ன அவங்க அந்த பெண்மணி கிட்ட போய் தன்னை மணந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்கறாங்க. அதற்கு அந்த பெண்மணி என்ன பண்றாங்க? அ உங்களோட இந்த வருமானத்துல என்னால சந்தோஷமா இருக்க முடியாது. அதனால எனக்கு உங்கள திருமணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்ல அப்படின்றத அவங்க சொல்லிடுறாங்க. ஆனாலும் இவங்களுக்கு அந்த பெண்மணி மேல அவ்வளவு ஆசை வந்ததுனால, கட்டுப்படுத்த முடியாத ஆசை அந்த பெண்மணி மேல வந்ததுனால என்ன பண்றாங்க? "நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு செஞ்சு குடுக்குறேன்னு" சொல்லி அந்த பெண்ண அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த பெண்மணியும் நெறைய ஆசைகள் உள்ளவங்களா இருக்கிறதுனால என்ன ஆகுது? இவங்களோட வருமானத்துல அவங்கள சந்தோஷமா வச்சுக்க முடியாதனால, இவங்க என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்க? அவங்களோட பிராமண தொழில் அதுக்கு மேலயும் நெறைய பொய் சொல்றது, திருடுறது, அப்புறம் வழிப்போக்கர் வேலைகள்லாம் பண்றது, இந்த மாரி நெறைய கொலை பண்ணி வழிப்பறி பண்றது, இந்த மாரி நெறைய விஷயங்கள் அவங்க என்ன பண்ணிடுறாங்க? அவங்க வந்து அதர்மங்கள்ல ஈடுபடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ என்ன ஆயிடுது? அவங்களுக்கு நெறைய பாபங்கள் வந்து சேரும் இல்லைங்களா? இப்படி அந்த பெண்மணியோட அவங்க இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு 10 குழந்தைகள் பிறக்குது. அதுல 10வது குழந்தை பேரு நாராயணா அப்படின்றத அவங்க வைக்கிறாங்க. அ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த நாராயணன் அந்த 10வது பிறந்த குழந்தை மேல ரொம்பவே உங்களுக்கு பாசம் அதிகம். அதனால எப்ப பார்த்தாலும் அந்த குழந்தைய கூட்டிக்கிட்டே இருப்பாங்க. நாராயணா, நாராயணான்னு சொல்லி. அப்ப என்ன ஆகுது? மரண நேரம் இவங்கள நெருங்குது. நெருங்கும் சமயத்துல என்ன ஆகுது? இவங்க நெறைய தவறுகள் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? யமதூதர்கள் எல்லாம் வந்துடுறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க? நாராயணா, நாராயணான்னு அவங்க சின்ன குழந்தைய பார்க்க ஆசைப்பட்டு கூப்பிடுறாங்க. இந்த வார்த்தைய கேட்டவுடனே விஷ்ணு தூதர்களும் வந்துடுறாங்க. உடனே விஷ்ணு தூதர்கள் வந்தோனே, யம தூதர்கள் இவங்க 2 பேருக்கும் இடையில வாக்குவாதம் நடக்குது. இத அஜாமலா பார்க்குறாங்க. சரிங்களா? பார்க்கும்போது இவங்களுக்கு தெரியுது. அப்ப விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க, "அ பகவானோட நாமத்த இவங்க சொல்லியிருக்காங்க. அதனால இவங்கள நாங்க தான் கூட்டிட்டு போவோம்." அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே யம தூதர்கள் சொல்றாங்க, "இவங்க நெறைய பாபங்கள் பண்ணியிருக்காங்க. அதனால இவங்கள கண்டிப்பா நாங்க வந்து யமலோகத்துக்கு தான் கூட்டு போவோம்." அப்படின்ற வாக்குவாதத்த யாரு பார்க்குறாங்க? அஜாமிலா பார்க்குறாங்க. கூடவே நம்மளும் பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ என்ன ஆகுது? அஜாமிலாவுக்கு புரிய வருது. ஓஹோ! அப்பன்னா பகவானோட நாமத்துக்கு இவ்வளவு மகிமை இருக்கா? ஆ விஷ்ணு தூதர்கள் வந்து நம்மள கூட்டிட்டு போற அளவுக்கு மகிமை இருக்கா நாமத்துக்கு அப்படின்றத அந்த சமயத்துல அவங்க உணர்றாங்க. ஆனா அந்த சமயத்துல உணர்ந்து என்ன பண்ண முடியும்? இல்லைங்களா? இருந்தாலும் என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கிறீங்கன்னா, விஷ்ணு தூதர்கள் இவங்கள யம தூதர்கள்ட்ட அஜாமிலாவ விடல. உடனே யமதூதர்கள் போய் யமதர்மராஜா கிட்ட சொல்றாங்க. இந்த மாரி நெறைய பாவம் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் நம்மள வந்து எங்கள வந்து விடல அப்படின்னோனே யமராஜர் சொன்னாங்க, விஷ்ணு அதாவது பகவான் விஷ்ணுவ வந்து கும்பிடுறவங்கள நீங்க என்னைக்கும் வந்து நெருங்கக்கூடாது அப்படின்றத சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்தோனே மறுபடியும் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜமலாவுக்கு இன்னொரு வாழ்க்கை கிடைக்குது. அந்த வாழ்க்கையில அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, இப்ப நிதர்சனமா பார்த்துட்டாங்க இல்லைங்களா? அதனால பகவானோட நாமத்த உச்சரிச்சுட்டே அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வாழ்க்கைய அவங்க வாழ்றாங்க. ஹரித்வார்ல அவங்க வாழ்க்கைய சிறந்த முறையில பக்தி சேவையில ஈடுபட்டு, அதற்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, முக்தி அடையறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுவும் வந்து என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் பாகவதத்தில் உள்ள ஒரு ஸ்டோரி. கண்டிப்பா நம்மளும் ஆழ்ந்து சிந்திச்சு, பகவானோட நாமத்த நித்தியப்படி நம்ம என்ன பண்ணணும், உச்சரிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 8.9. कविं पुराणामनुशासितारम् अणोरणीयां समुनुस्मरेद्य सर्वस्य दातारमचिन्त्य रूपम् आदित्यवर्णं तमसः परस्तात्. हरे कृष्णा. எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடையவர்,
சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பகவானை தியானிக்கணும், பயிற்சி பண்ணணும், பிறராமல் பயிற்சி பண்ணணும் பார்த்தோம் இல்லைங்களா. இப்ப பயிற்சியில நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும், பகவானை பத்தி எல்லாம் அறிந்தவர், பகவானுக்கு பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாமே தெரியும், மிகவும் பழமையானவர், ஆதி அந்தம் இல்லாத அளவுக்கு பழமையானவங்க, கட்டுப்படுத்துபவர், எல்லாமே யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு, பகவானோட கண்ட்ரோல்ல இருக்கு, முக்குணங்களையும் சேர்த்து, அணுவை விட சிறியவர், பரமாத்மாவா இருக்காங்க நம்ம இதயத்துல இல்லைங்களா. அதே மாதிரி மிகவும் உயர்ந்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது விஸ்வரூபம் எடுத்திருக்காங்க பகவான் அப்படின்னா நம்ம அதையும் விட உயர்ந்தவங்க. ஒரு உதாரணத்துக்கு அப்ப அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். பௌதிக கருத்துக்கள் நமது இந்த ஜட உலகத்தில் உள்ள நிறைய எண்ண ஓட்டங்கள் இருக்கும் இல்லைங்களா, முக்குணங்கள்னால நமக்கு அந்த கருத்துக்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க, புரிந்து கொள்ள முடியாதவர். பகவானை நம்மளால புரிந்து கொள்ள முடியுமானா இந்த மனதை வச்சுக்கிட்டு, இந்த புத்தியை வச்சுக்கிட்டு நம்மளால என்ன பண்ண முடியாது, பகவானை முழுமையா புரிஞ்சுக்க முடியாது. பக்தியின் மூலியமா மட்டுமே பகவானை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ரூபமுடைய நபர், பகவானுக்கு உருவம் உண்டு, ஷியாம சுந்தர் ஃபார்ம், அதாவது இந்த திரிபங்கான்னு சொல்லுவோம். இந்த 3 பெண்ட் இருக்கு இல்லைங்களா, கால் பகுதி, இடுப்பு, கழுத்து, அது வந்து ஃப்ளூட் வச்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா, இதுதான் வந்து ஷியாம சுந்தர் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து இன்னொன்னு சங்கு சக்கர கதா பத்மம், 4 கரங்களோட உள்ள ரூபம். அப்புறம் விஸ்வரூபம், இப்படின்னு பகவானுக்கு நிறைய ரூபம் உண்டு. சூரியனை போன்று பிரகாசமானவர், எப்படி இருப்பாங்க, சூரியன். அதான் நமக்கு இந்த ஜட உலகத்துல எது பிரகாசமான ஒரு விஷயம், சூரியன் இல்லைங்களா. சூரியனோட பிரகாசமானதை நம்ம இந்த ஜட உலகத்துல பார்த்தது இல்லை. அப்ப நமக்கு ஒண்ணு பிரகாசம் அப்படின்னாலே சூரியன் தான். அப்ப சூரியனை விட பிரகாசமானவங்க, பல மடங்கு, பல கோடி மடங்கு பிரகாசமானவங்க, ஜட இயற்கை கடந்த உன்னதமானவர். இந்த முக்குணங்கள் கொண்ட ஜட இயற்கையை விட என்னது அவங்க கடந்தவங்க, உன்னதமானவங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதாவது தெய்வீகமானவங்க என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். இந்த மாதிரிலாம் நம்ம என்ன பண்ணணும், பகவானோட தாத்பரியங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தியானம் பண்ணணும். இதை தாண்டி அவங்க ரொம்ப கருணையானவங்க, யாருக்கும் என்னது பார்ஷியாலிட்டி எல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் என்னது ரொம்பவே நல்ல ஒரு வெல்விஷிங் ஃப்ரெண்ட் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பகவானோட விலாச விரிவாக்கம் அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம் இல்லைங்களா. அது என்னன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதி புருஷர் கிருஷ்ணர், அவங்க கிட்ட இருந்து யார் வராங்கன்னு பாத்தீங்கன்னா பலராமன், எக்ஸ்பென்ஷன். இது வந்து எக்ஸ்பென்ஷன்ஸ், அது நம்ம வந்து கோலோக சார்ட் பார்க்கும்போது பார்க்கலாம். மாதாஜி 8.15. மாமுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் சாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மான சம்சித்திம் பரமாம் கதாக. ஹரே கிருஷ்ணா. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை, ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். அப்ப பிறழாது பகவானை எண்ணி நம்ம வந்து பக்தி சேவையில் ஈடுபடும் பொழுது என்ன ஆகணும், நம்ம பகவானோட லோகத்தை நம்ம அடையிறோம், திரும்பி வராத இடம் அது அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு, பகவானை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. முற்றிலும் துன்பம், 7 வகையான துன்பம் நம்ம இன்னைக்கு பார்த்தோம் இல்லைங்களா. பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய், அப்புறம் அதிபூதா, அதியாத்மா, அதிதெய்வா, இந்த 7 விஷயங்கள் கொண்ட கஷ்டங்கள் நிறைஞ்ச ஜட உலகம் எல்லா உயிரினங்களுக்கும். இது தாண்டி நம்மளுக்குன்னு ஒரு சில எதிர்பார்த்து கஷ்டங்கள், அதாவது நடக்காத விஷயங்கள்ன்ற கஷ்டங்கள் அதுவும் இருக்கு இல்லைங்களா. அப்ப முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. இந்த எந்த விஷயமும் எங்க கிடையாது, ஆன்மீக உலகத்துல கிடையாது. பிறப்பு கிடையாது, முதுமை கிடையாது, நோய் கிடையாது, இறப்பு கிடையாது, அதி ஆத்மானால இது கஷ்டம் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு அங்க ஜட உடலே இருக்க போறது இல்லை இல்லைங்களா. அப்புறம் வந்து மனத்தாலே நம்மளுக்கு கஷ்டம் வராது, ஏன்னா மனமும் அது வந்து ஷட்டில் பாடியோட போயிடும். அப்போ அதிபூதா, பிற உயிரினங்கள்னால நம்மளுக்கு துன்பம் வராது, ஏன்னா அவங்களும் எப்படி இருப்பாங்க, சச்சிதானந்த ஸ்வரூபமா இருப்பாங்க. அதுக்கப்புறம் தெய்வா, தேவர்கள்னாலும் வேர்க்க சீற்றங்கள்னாலும் நமக்கு அங்க கஷ்டம் கிடையாது. அப்ப இந்த எந்த கஷ்டமும் இல்லாத ஒரு இடம் எது, வைகுண்டம், கோலோகம். பகவானோட அரவணைப்புல பக்தி சேவையில பகவானோட நம்ம நித்திய சந்தோஷத்தோட இருக்கிற ஒரு இடம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர் அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். யாரு? மகாத்மாக்கள், பகவானை அடைந்தவர்கள் அப்படின்றத பார்க்கிறோம். மத்தது 8.16. ஆப்ரம்ம புவனாலோகா புனராவர்த்தினோர்ஜுன மாமுபேத்ய து கௌந்தேய புனர்ஜன்மன வித்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகங்களிலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பு இறப்பு மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை அப்படின்றத நம்ம இங்க இருந்து தெரிஞ்சுக்கிறோம். பகவான் சொன்ன ஸ்லோகங்கள், உத்தம ஸ்லோகங்கள். சரிங்களா? அப்ப இங்க இந்த ஸ்லோகத்துல என்ன பார்க்கிறோம்? ஜட உலகில் மிக உயர்ந்த லோகம் எது? பிரம்மலோகம் இல்லைங்களா? மிக தாழ்ந்த லோகம் பாதாள லோகம், நரகலோகம் அப்படின்னு பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிக தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பு இறப்பு மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. பிறப்பு இறப்புன்றது உண்டு. பிரம்மாவுக்கும் ஆயுட்காலம் உண்டுன்றதை நம்ம 4வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா? இருக்கிறதுலே உயர்ந்தது பிரம்மலோகம். பகவான் முதல்ல சிருஷ்டி பண்ணது பிரம்மாவை. அவங்களுக்கும் என்ன இருக்கு? பிறப்பு இறப்புன்றது உண்டு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அவங்களோட உலகம் பிரம்மலோகம். அங்க எப்படி இருக்கு? சரி, அங்க என்ன? கலவரம் நிறைந்த ஸ்வர்க்கம். ஸ்வர்க்கம் இருக்கு இல்லைங்களா? ஸ்வர்க்கத்துல என்னைக்காவது இந்திரன் நிம்மதியா இருந்திருக்காங்களா? கிடையாது. தன்னோட ஆட்சிக்கு யாராவது வந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம். அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் என்ன நடக்குது? எப்பயுமே சண்டை நடந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா? சில சமயம் அசுரர்கள் வந்து தேவர்களோட எல்லா ஆப்பலன்சஸையும் எடுத்துப்பாங்க. அதே மாதிரி சில சமயம் தேவர்கள் அவங்களோட ஸ்வர்க்கத்துல நிலை பெற்று இருப்பாங்க. அப்போ ஹெவன்லயும் என்ன இருக்கு? கலவரம். சொர்க்கத்திலும் கலவரம் நிறைந்த சொர்க்கமா நம்ம பார்க்கிறோம். நம்மளோட பூமி அது நம்மளே பார்க்கிறோம் இல்லைங்களா? கலவரம் நிறைந்த பூமி அப்படின்னு நமக்கு நிதர்சனமா தெரியுது. அதற்கப்புறம் நரகம். அதுவும் என்னது? கொடுமையானது. ஏன்னா ரஜோகுணம் தமோ குணத்தில் உள்ளவங்க என்ன பண்றாங்க? நிறைய அதர்மங்களை செய்யறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது? தண்டனைகள் கிடைக்கிற இடம். அப்போ நரகமும் மிகவும் கொடுமையானது. அப்ப இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இந்த ஜட உலகத்தில் மிக உயர்ந்த லோகம் முதல் மிக தாழ்ந்த லோகம் வரை பிறப்பு இறப்புன்ற ஒரு சுழற்சியும் உண்டு. துன்பம் நிறைந்த இடமா நம்ம பார்க்கிறோம். ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. பகவானோட திருநாட்டை அடைஞ்சதுக்கு அப்புறம், வைகுண்டம் போனதுக்கு அப்புறம், நித்தியசுரிகள் ஆனதுக்கு அப்புறம் என்னைக்கும் நம்மளுக்கு பிறப்பு இந்த ஜட உலகத்துல கிடையாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் தூய பக்தர்களோட ஆசை என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சொர்க்கம் போகணும்னு கூட அவங்க ஆசைப்பட மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க? நேரா பகவானோட வைகுண்டத்தை அடையணும் அந்த ஒரு நிலைப்பாட்டுலதான் அவங்க வந்து அவங்களோட மனநிலை இருக்குமே தவிர அவங்க எங்க போகணும்னு கூட ஆசைப்பட மாட்டாங்க. சொர்க்கம் கிடைக்கும் அதுக்கான செயல்களை செய்யறியானா அதுக்கும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அதுக்கும் அவங்க வந்து ஆசைப்பட மாட்டாங்க. ஏன்னா அங்கேயும் நம்ம செஞ்ச சுக்குர்த்தி தீர்ந்து போச்சுன்னா என்ன பண்ணணும்? திரும்பி இந்த பூலோகத்துல பிறவி எடுத்து மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வாழ்க்கையை வாழணும் இல்லைங்களா? அதுதான் வந்து டிவோட்டிஸோட மனநிலை. மத்தது 8.17 to 19. சஹஸ்ரயுக பர்யந்தம் அஹர்யத் பிரம்மணோ விதுஹு ராத்ரிம் யுக சஹஸ்ராந்தாம் தேஹோ ராத்ரி விதோ ஜனா அவ்யக்தாத்யக்ய சர்வா பிரபவந்த்யஹராகமே ராத்ர்யாகமே பிரலீயந்தே தத்ரைவாவ்யக்த சங்க்யகே பூதகிராம ச ஏவாயம் பூத்வா பூத்வா பிரலீயதே ராத்ர்யாகமே வசப்பார்த்த பிரபவத்யஹராகமே. ஹரி கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகங்கள் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகல். அவரது இரவின் காலமும் அது போன்று நின்றதே அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா 4வது அத்தியாயத்துல. அதாவது சத்யுகம், திரேதாயுகம், துவாபரம், கலியுகம். இது வந்து 1000 முறை சுழற்சி எடுக்கும்போது பிரம்மாவோட ஒரு பகல். அதே மாதிரி இன்னொரு 1000 முறை சுழற்சி எடுக்கும்போது பிரம்மாவோட ஒரு இரவு. மொத்தம் 2000 முறை சுழற்சி எடுக்கிறது பிரம்மாவோட முழு நாள் கணக்கா நம்ம பார்க்கிறோம். பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றன. பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். பிரளயமும் வந்து பாத்தீங்கன்னா 4 வகையான பிரளயம் உண்டு அப்படின்றத பார்க்கிறோம். ஒண்ணு வந்து பகவானோட திருமேனியிலிருந்து நம்ம மெட்டீரியல் உலகம் எல்லாம் தோன்றது இல்லைங்களா? அப்ப கிரியேஷன். மறுபடியும் பகவானோட திருமேனிக்குள்ள ஐக்கியமாகுது இல்லைங்களா? அப்போ அது என்ன ஆகுது? மறுபடியும்
ஐக்கியம் ஆயிடுது, பகவான் கிட்ட அனிகிலேஷன் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரம்மாவோட ஒரு நாள் முடியும் பொழுது என்ன ஆகும், 1000 மணி சுழற்சி எடுத்ததுக்கு அப்புறம் இரவு வரும் இல்லைங்களா, அந்த இரவு காலம் 1000 சுழற்சி அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 3 உலகங்கள், அதாவது பூர் புவர் ஸ்வர்க்கம், இந்த 3 உலகங்களும் எதுல இருக்கும், நீர்ல மூழ்கி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கு மேல உள்ள மகரலோகம், அது வரைக்கும் நீர் நிரம்பி இருக்கும். மகரலோகத்தில் உள்ளவங்க கூட என்ன பண்ணுவாங்களாம், அந்த அந்த காலகட்டத்துல பிரம்மாவோட இரவு காலகட்டத்துல தபலோகத்துக்கு போயிடுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அததான் இங்க பார்க்கிறோம். பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். அந்த நீர்ல மூழ்கி இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து எல்லாம் வெளியில வரும். பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். நீரில் மறுபடியும் மூழ்கி இருப்பாங்க அப்படின்றது, அந்த 3 உலகங்களும் மூழ்கி இருக்கும். அப்ப எந்த ஆக்டிவிட்டிஸும் நடக்காது. நம்ம இப்ப இரவு உறங்குறோம், காலையில எச்சோன்னு நிறைய செயல்களை செய்யறோம், திரும்பவும் இரவு உறங்க போறோம் இல்லைங்களா. அது பிரம்மாவோட பகல் தோன்றப்ப இந்த உலகம் எல்லாம் இயங்கிட்டு இருக்கும். பிரம்மாவோட இரவு வரும்போது எல்லாம் நீர்ல மூழ்கி இருக்கும். எல்லாம் இல்ல இந்த 3 உலகங்களும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் இந்த ஜட உலகத்தோட தாத்பரியங்களை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா, இந்த ஸ்லோகங்கள் எல்லாம். அதாவது கலவரம் நிறைந்த இடம், அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அவ்யக்தம், அதாவது பிரம்மாவோட பகலப்ப எப்படி இருக்கும், இரவப்ப எப்படி இருக்கும், இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுது, நிறைய மாற்றங்கள் உள்ளது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 8.20. परस्तस्मात्तु भावोऽन्यो व्यक्तो व्यक्तात् सनातनः यस सर्वेषु भूतेषु नश्यस्तु न विनश्यति. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால், இந்த ஜட உலகத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதும் மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அதுதான் யாரோட இடம், பகவானோட வைகுண்டம் கோலோகம். அது என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் அனைத்தும் அழியும் பொழுதும் அப்பகுதி அழிவதில்லை. இந்த பிரளயம் எல்லாமே ஏற்படும் எங்க, ஜட உலகத்துல. ஆனா பகவானோட லோகம் மட்டும் எப்படி இருக்கும், அழிவுன்ற ஒரு விஷயமே இல்லாம நித்தியமான சந்தோஷம் நிறைஞ்ச இடமா இருக்கு அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 8.24-25. லலிதா மாதாஜி 8.24. சாரி ஓப்பனே பண்ணு. அக்னிர் ஜோதிரஹ சுக்ல ஷண்மாசா உத்தராயணம் தத்ர பிரயாதா கச்சந்தி பிரம்ம விதோ ஜனா தூமோ ராத்ரிஸ்ததா கிருஷ்ண ஷண்மாசா தட்சிணாயணம் தத்ர சந்திரமசம் ஜோதிர் யோகி பிராப்ய நிவர்த்ததே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல பாத்தீங்கன்னா 2 பாதைகள் உண்டு. ஒருத்தவங்க இறந்த பிறகு ஆத்மா வந்து டிராவல் பண்ற வழிகள்னு பார்த்தா 2 இருக்கு. ஒண்ணு ஒளிமயமான வழி, இன்னொன்னு வந்து இருட்டான பாதையில போகும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா, யோகிகள் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம உதாரணமா யாரு பார்க்கலாம்னா பீஷ்மர். அவங்க என்ன பண்ணாங்க, அம்பு படுக்கையில அவங்க படுத்திருந்தாங்க இல்லைங்களா. உத்தராயணம் வர வரைக்கும் அவங்க என்ன பண்ணாங்க, பொறுமையா இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல பகவானோட முன்னிலையில, நம்ம இதற்கு முன்னாடி இருந்த இது ஸ்லைட்ல கூட பார்த்தோம், பீஷ்மர் வந்து முள் படுக்கையில படுத்திருப்பாங்க, அம்பு படுக்கையில. அப்ப பகவானோட முன்னிலையில எல்லாரோடைய அனுகிரகத்தோட அவங்க என்ன பண்றாங்க, அவங்க உடலை விடுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்படின்ற பட்சத்துல இங்க யோகிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலில் நல்ல நேரத்தில் வளர்ப்பிறை உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது வந்து ஒளி நிறைந்த மார்க்கம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். யோகிகள் என்ன பண்ணுவாங்க, இந்த நிலைப்பாடுள்ள சமயத்துல அவங்க உடலை வந்து விடுவாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப பகவானை அடையிறாங்கன்றத பார்க்கிறோம். சாதாரணமா உள்ளவங்க என்ன ஆவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, புகையிலும் இரவிலும் தேய்பிரையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர். இவங்க எங்க வரைக்கும் போறாங்க, சந்திரலோகம் வரைக்கும் போவாங்க. அங்கிருந்து மறுபடியும் என்ன பண்றாங்க, அவங்களோட நன்மை தீமைகளுக்கான கர்மாக்களுக்கான பலன்களை அனுபவிச்சுட்டு மறுபடியும் பூமிக்கு
வராங்க, பிறவி எடுக்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 8.28. வேதேஷு யஜ்ஞேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யத் புண்ணிய ஃபலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வமிதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானமுபைதி சாத்யம். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே அக்ஷர பிரம்ம யோகோ நாம அஷ்டமோத்யாய. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். பக்தி தொண்டின் பாதையை ஏற்றவன். இதற்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? யோகிகளின் பாதை, பரபிரம்மனை அறிந்தவர்களின் பாதை, ஆன்மீகத்தில் நாட்டம் இல்லாதவங்களோட பாதை அப்படின்றத பார்க்கணும். பக்தி தொண்டின் பாதையை ஏற்றவன் யார்? ஒருத்தவங்க பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடுறாங்களோ அவங்களோட பாதை. வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இந்த விஷயங்கள்லாம் செஞ்சா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் எதுலயே அவங்களுக்கு கிடைச்சிருது? பக்தி சேவை செய்யறதுலயே கிடைச்சிருது. என்னென்ன பலன்கள்? வேதங்களை படிக்கிறதுனால கிடைக்கிற பலன்கள், யாகங்கள் செய்யறது, தவம் புரியறது, தானம் கொடுப்பது, கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடும் பொழுதே இந்த எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு என்ன கிடைக்குது? அனுகிரகம் கிடைக்குது. இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். அப்போ அவங்க யார் அடையிறாங்க? பக்தி சேவை செய்யறதுனால பகவானை அடையிறாங்க அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதற்கப்புறம் நம்ம இன்னைக்கு ஒரு 5 நிமிடம் கோலோகா சார்ட் நம்ம பார்த்துடலாம். இது வந்து பாகவதத்துல 5வது கண்டோல உள்ள ஸ்லோகங்களின் அடிப்படையில உருவாக்கப்பட்ட சார்ட். சரிங்களா? எப்படி நம்ம வந்து இப்போ வந்து ஸ்லைட்ஸ்லாம் நிறைய பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஸ்லோகங்களின் அடிப்படையில், பாகத்தில் உள்ள ஸ்லோகங்கள் உள்ள அடிப்படையில செய்யப்பட்ட சார்ட் இது. இதுதான் வந்து கோலோகா சார்ட்ன்னு சொல்லுவோம். இதுதான் இதுல பாத்தீங்கன்னா இது கோலோகம், இது வைகுண்டம், இது நம்ம ஜட உலகம். சரிங்களா? இங்க இருந்து நம்ம எங்க போகணும்? வைகுண்டம் கோலோகம் நம்ம போகணும். அதுதான் நம்மளுக்கான டாஸ்க், வாழ்நாள் அச்சீவ்மெண்ட். அது சோல் பரமாத்மாவை அடையணும், பக்தி சேவையில ஈடுபடணும், திருப்பி கஷ்டங்கள் உள்ள இந்த உலகத்திற்கு வரக்கூடாது அப்படின்றத நம்மளோட பயணம். சரிங்களா? அப்ப என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது கோலோகம், பகவான் கிருஷ்ணர் இருக்கிற இடம், ராதா கிருஷ்ணர். இங்க விருந்தாவன் நம்ம என்னென்ன லீலைகள்லாம் பார்க்கிறோம் இல்லைங்களா? அது அத்தனையும் உள்ள இடம். அதாவது அங்க உள்ள விருந்தாவனத்தை நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனா இங்க ஒரு நமக்கு ஒரு புரிதலுக்காக இங்க உள்ள பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் வந்து கோலோகத்தில் உள்ள பாஸ்ட் டைம்ஸ் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மொத்தத்துல இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோலோகம் பகவான் இருக்கக்கூடிய இடம், ஸ்பிரிச்சுவல் அபோர்ட் அப்படின்றது பார்க்கிறோம். இது வந்து வைகுண்டம், பகவான் நாராயண ஸ்வரூபத்துல இருக்கிற அபோர்ட் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது ஐஸ்வர்ய ரூபத்துல பகவான் வந்து வைகுண்டத்துல இருப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பிரம்மஜோதி அப்படின்ற ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? உருவத்தை வழிபடாம ஒளியை வழிபடுறாங்க இல்லைங்களா? அவங்க அடையக்கூடிய இடம் பிரம்மஜோதி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப இங்க இருக்கு இல்லைங்களா இந்த வெளிச்சமான இடம், இது வரைக்கும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. அதுக்கப்புறம் இந்த நீர் இருக்கு இல்லைங்களா, பிரஜா நதி, இதற்கு கீழே உள்ளதெல்லாம் நம்ம ஜட உலகம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுதான் வந்து சதாசிவ லோகம், சிவபெருமானோட அபோர்ட் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த ஒளி வடிவத்தோடு இருக்கு இல்லைங்களா, இதுதான் பிரம்ம ஜோதின்றது. ஒளியை வழிபடுறவங்க எங்க போவாங்க? இந்த பிரம்மஜோதிக்கு போவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் பாகவதத்தின் ஸ்லோகத்தில் அடிப்படையில எடுக்கப்பட்ட விஷயங்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது சதாசிவ லோகம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுதான் பிரஜா நதி. சரிங்களா? இது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, இது நம்மளோட மெட்டீரியல் ஜட உலகம். நம்மளோட இதுல இங்க இருந்து நம்ம எல்லாரும் போயிடணும். சரிங்களா? அப்போ இங்க யார் இருக்காங்க? பகவான் இருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம அந்த தாத்பரியத்தையும் பார்த்துடலாம், விரிவாக்கம் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பகவான் கிருஷ்ணர் ஸ்வயம் ஆதி புருஷர். அவங்களுக்கு வந்து பிறப்பு இறப்பு எதுவுமே கிடையாது.
அதாவது மிகவும் பழமையானவர் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா ஸ்லோகத்துல. அப்படிப்பட்ட பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து யாரு ஃபர்ஸ்ட் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பலராமன் வருவாங்க. பலராமன் அவங்க கிட்ட இருந்து யாரு வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா 4 ஃபார்மா வந்து நம்ம பார்ப்போம். அதாவது வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், அனிருத்தர், பிரத்யும்னன் அப்படி 4 விரிவாக்கங்கள் இருக்கு. அதுல சங்கர்ஷ்ணர் அவங்கல இருந்து யாரு உருவாகுறாங்க, அவங்க நாராயணர் உருவாகுறாங்க. மறுபடியும் நாராயணர் ஸ்வரூபத்துல இருந்து 4 விதமா எக்ஸ்பெண்ட் ஆகுறாங்க. வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், அனிருத்தர், பிரத்யும்னன் அப்படின்ற ஒரு விரிவாக்கம். மறுபடியும் அதுல சங்கர்ஷ்ணர்ல இருந்து யாரு உருவாகுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுல கார்ணோதய கஷாய விஷ்ணு அப்படின்னு பார்ப்போம். அவங்கதான் இங்க உள்ளவங்க. சரிங்களா? இவங்கதான் இந்த ஜட உலகத்திற்கு காரணம், உருவாக்கத்திற்கு காரணம் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் கர்ப்போதய கஷாய விஷ்ணுன்றவங்க இந்த ஜட உலகத்தில் உள்ளவங்க. அதுக்கப்புறம் க்ஷீரோதய கஷாய விஷ்ணு அப்படின்றவங்க நம்மளோட இதயத்தில் உள்ளவங்க, பரமாத்மாவா இருக்கிறவங்க, ஒரு லிவிங் என்டிட்டிக்குள்ளேயும் இருக்கிறவங்க. அப்போ இது எந்த தாத்பரியத்துல பார்க்கிறோம்னா, ஒரு கேண்டில் இருக்கு, ஒரு விளக்கு இருக்கு. அந்த விளக்கு அதுதான் பகவான் நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அந்த விளக்கின் ஒளியிலேருந்து நிறைய விளக்குகள் ஏற்றி வைக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் இந்த எக்ஸ்பான்ஷன்ஸும் எல்லாமே பகவானோட அம்சம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பகவான் அதனால குறைவெல்லாம் கிடையாது. பகவானாவே தான் இருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து என்னது இந்த விரிவாக்கங்கள்லாம் வந்திருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இதுல நம்ம பார்க்கிறது மகாவிஷ்ணு அப்படின்ற ஒரு விரிவாக்கம் பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுல 3 விஷ்ணு நம்ம பார்க்கிறோம். அதுல கார்ணோதய கஷாய விஷ்ணு இவங்கதான் வந்து எங்க இருக்காங்க, பிரஜா நதி, இந்த ஸ்பிரிச்சுவல் அபோர்டு கீழே இருக்கிறது கார்னா ஓஷன், பிரஜா நதி இருக்கு. அங்க பகவான் மகாவிஷ்ணு கார்ணோதய கஷாய விஷ்ணுவா இருக்காங்க. ரொம்பவே பெரிய திருமேனி, பாதத்துல இருந்து திருமுடி வரைக்கும் நம்மளால பார்க்க முடியாத அளவுக்கு மிகவும் பிரம்மாண்டமான திருமேனியில இருக்காங்க. அவங்களோட ஒரு ஸ்போர்ஸ்ல இருந்தும் நமக்குலாம் வேர்வை துளிகள் வருது இல்லைங்களா? அந்த மாதிரி பகவானோட திருமேனியில் உள்ள ஸ்போர்ஸ்ல இருந்து என்ன வருது, இந்த உலகங்கள் வருது. அதுவும் எத்தனை உலகம், நம்ம இருக்கிற ஒரே ஒரு இந்த மெட்டீரியல் உலகம் கிடையாது. இது மாதிரி மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் வந்து இந்த ரஜா நதியில மிதந்துட்டு இருக்கு நம்ம கூடவே. சரிங்களா? அப்படின்னும் போது பகவானோட மூச்சு வெளியில விடும்போது நிறைய உலகங்கள் வெளியில வரும். பகவான் திரும்பி மூச்சை உள்ளார இழுக்கும் போது எல்லா உலகமும் திரும்பி பகவானோட திருமேனியில ஐக்கியமாயிடும். இதுதான் வந்து தாத்பரியம். அதுதான் பிரம்மாவோட ஒரு வாழ்நாள் காலம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இப்ப பகவானோட திருமேனில இருந்து இந்த உலகங்கள்லாம் வருது. அப்படி வரும் பட்சத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி 7 லேயர்ஸ் உள்ள இந்த அண்டம், முட்டை வடிவத்துல இருக்கு இல்லைங்களா, அண்டம் இருக்கு. அது எதெல்லாம் இருக்கு, பஞ்சபூதங்கள், அப்புறம் மனம், புத்தி, அகங்காரம், மகா தத்வா 24 பொருட்களை கொண்டது. இதெல்லாம் இந்த பிரிந்த ஜடசக்தி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதற்கப்புறம் அதற்குள்ள என்ன ஆகுறாங்க, பகவான் மறுபடியும் ஒரு யூனிவர்ஸ்குள்ளாரையும் மறுபடியும் விரிவடைகிறாங்க. கர்ப்போதகா கஷாய விஷ்ணு அப்படின்னு வந்து அவங்க விரிவடைகிறாங்க. அது கர்ப்போதகா ஓஷன்ல இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அவங்களோட நாபி கபலத்துல இருந்து தாமரை மலர் வருது, தாமரை தண்டு வந்து தாமரை மலர் வருது. அதுல ஃபர்ஸ்ட் யார பகவான் உருவாக்குறாங்க, பிரம்மாவை உருவாக்குறாங்க. பிரம்மாவை உருவாக்கி பிரம்மா தவம் பண்றாங்க. அப்போ அவங்களுக்கு பகவான் என்ன கொடுக்குறாங்க, வேதத்தை கொடுக்குறாங்க. அதுதான் ஆதாரம், நம்மளோட ஆதாரம், வழிகாட்டி. அப்படின்ற பட்சத்துல பகவான் பிரம்மாவுக்கு கொடுத்த வேதத்தை பிரம்மா என்ன பண்றாங்க, அதோட அடிப்படையில இந்த உலகத்தை உருவாக்குறாங்க. சரிங்களா? அதனாலதான் பிரம்மாவை படைக்கும் கடவுள் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். பிரம்மா எல்லாத்தையும் படைச்சவங்க கிடையாது. என்ன படைக்கிறாங்க, இந்த ஜட உலகத்தை பிரம்மா படைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க என்னென்னலாம் இருக்கு, இங்க நிறைய யூனிவர்ஸ் எல்லாம் இருக்கும். சாரி, இங்க பாத்தீங்கன்னா 7 அதாவது 14 லோகங்கள் கொண்ட உலகம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுல நடுவுல இருக்கிறது பூலோகம். அதற்கப்புறம் கீழே பாத்தீங்கன்னா 7 உலகங்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து பாத்தாள லோகங்கள் அப்படின்னு நம்ம பார்ப்போம். நிறைய இருக்கு. அத்தல, சித்தல, தலாத்தல, மகாத்தல, பாத்தாள அப்படின்னு வந்து ரசாத்தல அப்படின்னு வந்து இருக்கு. அதே மாதிரி மேல வந்து 7 உலகங்கள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா புவர்லோகம், ஸ்வர்கலோகம், மகரலோகம், தபலோகம், ஜனலோகம், ஜனலோகம், தபலோகம், அதுக்கப்புறம் சத்தியலோகம். அதுதான் பிரம்மா இருக்கிற இடம். சரிங்களா? இந்த மாதிரி 14 உலகங்கள் வந்து இந்த தாமரை தண்டுல இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ இந்த பூமி இருக்கு இல்லைங்களா, இங்கதான் வந்து நம்ம எல்லாம் இருக்கோம், மனிதர்கள்லாம் நம்ம எல்லாம் இருக்கோம், லிவிங் என்டிட்டிஸ் எல்லாரும் இருக்கோம். இங்க வந்து நம்ம கர்மாக்கள் செய்யறோம். அந்த கர்மாக்கள்ல இருந்து நமக்கு கிடைக்கிற பாபங்களுக்கு
பாவங்களோட பலனை நம்ம கீழ் உலகங்களுக்கு போவோம். அதே புண்ணியங்கள் பண்ணோம் கர்மங்கள் அப்படின்னா நம்ம மேல் உலகங்களுக்கு போவோம். அதே பக்தி பண்ணோம் அப்படின்னா நம்ம எங்க போவோம்? பகவானோட உலகத்துக்கு நம்ம போவோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் அந்த பாதை. ஹரிநாமம் இங்க பாத்தீங்கன்னா ஹரிநாமம் இருக்கும், மகாமந்திரம் இருக்கும். யார் ஒருத்தவங்க பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறாங்களோ, பகவானுக்கு பக்தி சேவை செய்யறாங்களோ, அவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த இது இருக்குங்களா 7 லேயர்ஸ் இத கடந்து பிரஜா நதி மூலியமா அவங்க எங்க போறாங்க? அப்ப அவங்க போகும்போது என்ன ஆயிடும்? இந்த ஸ்தூல சரீரம், ஜட சரீரம் எல்லாம் விட்டுட்டு ஆத்மா மட்டும் என்ன பண்ணும்? பகவானோட லோகம் போய் பகவானுக்கு நித்தியமா பக்தி சேவையில் ஈடுபடும். அங்க எந்த விதமான கஷ்டங்களும் கிடையாது. பிரகாசமானது சந்தோஷமான வைகுண்டத்துல பகவானோட அரவணைப்புல இருப்போம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி முகுந்தம் மாலா சோஸ்திரம். Yes. Krishna Dvatiya Pada Pangaja Panjaranda Madhyavame Visatu Manasa Rajahamsaha Prana Prayana Samaye Kapavada Pittaihi Kandavarodana Vidau Smaranam Kutaste. Hare Krishna. மாதாஜி, மரணம் ஏற்படும் சமயத்தில் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கின்றேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. கபம், வாதம், பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி மனதை தடுமாறும்படி செய்து விட்டால், மரணம் ஏற்படும் சமயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது அப்படின்றத முகுந்தமாலா சோஸ்திரத்துல நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஏன்னா மரணம் எந்த நேரத்துல என்ன நிலையில ஏற்படும்ன்றது தெரியாது. அந்நேரத்துல நம்மளுக்கு பகவான் நினைவு வருமா அப்படின்றது நமக்கு தெரியாது இல்லைங்களா? நம்ம பயிற்சி பண்றோம், பக்தி சேவையில ஈடுபடுறோம், எல்லா தாத்பரியங்களும் நம்ம பண்றோம். அப்படின்ற பட்சத்துல ஆழ்வார்க்கு என்ன வந்துருச்சு? திடீர்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அப்ப என்ன பண்ணணும்? நம்ம செய்யற பக்தி சேவை செய்தால் நம்மளோட பிரயத்தனம் ஒரு பங்கு, பகவானோட அனுகிரகம் அதற்கேத்தாற் போல அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ எந்த விதத்துல நம்ம சரணம் அடைகிறோமோ அந்த விதத்துல பகவான் நமக்கு அனுகிரகம் பண்றாங்கன்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா ஸ்லோகத்துல. அப்படின்ற பட்சத்துல நம்ம என்ன செய்யணும்? பக்தி சேவையில ஈடுபடணும், பகவானை வழிபடணும். மிச்சம் என்ன பண்ணுவாங்க? பகவான் நம்மளோட பிரயத்தனத்தை பார்த்து அவங்களே நமக்கு அனுகிரகங்களும் பண்ணுவாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? வாழ்நாள் முழுக்க பக்தி பயிற்சி, இடைவிடாது தளராத பயிற்சி அப்படின்றத நம்ம 8வது அத்தியாயத்துல நம்ம பார்க்கிறோம். கிருஷ்ணரை அடைதல், அதுதான் இன்னைக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தின் பெயர். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஷிலா பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.